ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் அப்பாஸ் கிச்சன். இன்றைக்கி வீடியோவில் ருசியான ரசகுல்லா செய்கிறது எப்படின்னு பார்ப்போம். மறக்காமல் நம்ம சேனலில் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மற்றும் ஷேர் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போவோம். தேவையான பொருட்கள்: இப்போ பால் 1 லிட்டர் எடுத்துக்கோங்க. 2 கப் வாட்டருக்கு 1 கப் சுகர் எடுத்துக்கோங்க. ஒரு ஃபுல் லெமன் சாறு எடுத்துக்கோங்க. ஏலக்காய் உங்களுக்கு தேவைப்பட்டால் எடுத்துக்கோங்க. இப்போ அடுப்பில் பாலை ஊற்றி வைங்க. இப்போ பாலை எப்படி பன்னீர் ஆக்குறோன்னு பார்ப்போம். இப்போ நம்ம புளிஞ்சு வச்ச லெமன் சாறில் 2 ஸ்பூன் வாட்டருக்கு மிக்ஸ் பண்ணுறோம். இந்த லெமன் ஜூஸில் பாதியே பாலில் கலக்கணும். பிறகு ஒரு கரண்டியை வச்சு நல்லா பன்னீர் ஆகிற அளவுக்கு நல்லா கலக்கிக்கிட்டே இருக்கணும். இப்போவே பார்த்திங்கன்னா உங்களுக்கு பால் பன்னீர் ஆகிடுச்சு. இன்னும் எல்லா மிச்சமும் இந்த மாதிரி பன்னீர் ஆகிற வரைக்கும் நம்ம கலக்கிக்கிட்டே இருக்கணும். இப்போ மீதி இருக்க லெமன் ஜூஸையும் அதில் பாலில் கலந்துருங்க. இப்போ நல்லா பால் திரிஞ்சு பன்னீராக வந்துருச்சு. அதை நீங்களே பாருங்கள். இப்போ நம்ம செஞ்சு வச்ச பன்னீரை வடிகட்டியில் ஒரு கிளாத்தை போட்டு நல்லா அதை வடிகட்டி எடுத்துருங்க. இப்போ நீங்கள் பாருங்கள், இப்போ இப்படி வந்துடும். அது மேலே லெமன் ஜூஸ் வரதுனால கொஞ்சம் கூல் வாட்டரை ஊற்றி நல்லா அலசி பிழிஞ்சு எடுத்துருங்க. இது மாதிரி நல்லா புழிஞ்சு எடுத்துக்கோங்க. டைட்டாக புழியணும். இதுமாரி ஒரு பிளேட்டில் கொட்டி நல்லா கையால் அழுத்தி நல்லா பிசையணும். இதோ இப்போ நீங்கள் பார்க்குறீங்களா, இதுமாரி நல்லா அழுத்தி பிசையணும். வாங்க இப்போ நம்ம ஜீரா செய்கிறது எப்படின்னு உங்களுக்கு காட்டுறோம். முதல்ல ஒரு பாத்திரத்தில் இது மாதிரி 1 கப் ஆஃப் சர்க்கரையை போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் 2 கப் தண்ணி ஊற்றிக்கோங்க. இந்த சர்க்கரை நல்லா கரையிற வரைக்கும் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. சர்க்கரை நல்லா கரைஞ்சி இது மாதிரி கண்டிஷனுக்கு வந்ததும் மேலே ஏலக்காய் பவுடர் போடுங்க. அதுக்கப்புறம் நல்லா கலந்து விடுங்க. இப்போ நம்ம சப்பாத்தி மாவு உருட்டுற மாரி பன்னீரையும் நல்லா உருட்டி வச்சுக்குவோம். இது மாதிரி நல்லா உருட்டி வச்சுக்கோங்க. இப்போ இந்த பன்னீரை ரசகுல்லா மாதிரி ரவுண்டாக உருட்டி வைப்போம். இது மாதிரி உருட்டி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஜீரா கொதிச்சிக்கிட்டு இருக்கு. அதில் நம்ம உருட்டி வச்ச ரசகுல்லாவை போடுங்க. ரசகுல்லாவை ஜீராவில் போட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் சிம்லேயே வைங்க. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா முன்னாடி இருந்த ரசகுல்லாவுக்கும் இப்போ உள்ள ரசகுல்லாவுக்கும் வித்தியாசம் நல்லா தெரியும். முன்னாடி சின்னதாக இருந்துச்சு, இப்போ பெருசாக வந்துருச்சு. திருப்பி ஒரு 5 நிமிஷம் சிம்மில் வச்சு நீங்கள் தட்டை வச்சு மூடி வச்சு தட்டை எடுங்க. வாங்க ஒரு 5 நிமிஷம் கழித்து ரசகுல்லா எப்படி இருக்குன்னு திறந்து பார்க்கலாம். இப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல சாஃப்டான சுவையான ருசியான ரசகுல்லா ரெடி. இப்போ இந்த ரசகுல்லாவை சூடு ஆறுனதுக்கு பிறகு ஃப்ரிட்ஜில் வச்சு ஒரு 5 மணி நேரம் கழித்து எடுத்து பரிமாறுங்க. நல்ல டேஸ்டான சுவையான ரசகுல்லா ரெடி.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ரசகுல்லா நல்லா சாஃப்டாக நல்லா ஸ்பூனை வைக்கங்கட்டியுமே நல்லா கட்டாகி சாப்பிட்ற அளவுக்கு இருக்குது. இதோ இப்போ நம்ம ரசகுல்லா சாப்பிட்றதுக்கு ரெடி ஆகிடுச்சு. நீங்களே பார்த்து சந்தோஷப்படுற அளவுக்கு இருக்குது. மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மற்றும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.